என்னங்க மூக்கால பேசுறீங்கன்னு கிண்டல் பண்ணி கேட்டிருப்பீங்க. முக்கியமா இந்த குளிர்காலத்துல. புரியலையா? புரியணுமா? இந்த வீடியோ பாருங்க. வெல்கம் டூ கேஆர்ஜி ஹெல்ப்லைன். நான் டாக்டர் சுந்தரி அஜய்குமார். இந்த மாதிரி மழை, குளிர்காலத்துல ஃபீவர், கோல்ட், கஃப்ன்னு வர்றது ரொம்ப சகஜமான விஷயம். அதுல ஒண்ணு தான் இந்த பிளாக்டு நோஸ். சளியால மூக்கடைச்சு நீங்க பேசும்போது, "என்னடா மூக்கால பேசுறன்னு?" கேட்பாங்க. நான் சொல்லப் போற ரெமெடி நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா, இனி யாரும் அப்படி கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி மோட்டார் பெசல் நான் இஞ்சி இடிக்கிறதுன்னு சொல்லுவேன். இந்த சாதனம் நீங்க எடுத்துக்கோங்க. இதுல லவங்கம் 4, ஜீரகம் 1/4 டீஸ்பூன், ஓமம் 1/2 டீஸ்பூன், பச்சை கற்பூரம் 1 பிஞ்ச், ஈக்வலிப்டஸ் ஆயில் 2ல இருந்து 3 டிராப். இந்த ஆயில் வந்து ஆப்ஷனல் தான். இது எல்லாமே நீங்க அந்த இஞ்சி இடிக்கிறதுல போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அந்த கன்டென்ட் எடுத்து ஒரு காட்டன் கிளாத்ல போட்டு நல்லா பொட்டலி மாதிரி கட்டிக்கோங்க. இது ஒரு நாள் ஃபுல்லா நீங்க கசக்கி ஸ்மெல் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெமெடி ரொம்பவுமே எஃபெக்டிவ். இது கூட சேர்ந்து நீங்க ஸ்டீமும் பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இன்னும் நல்லா எஃபெக்டிவா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. சென்னை ஃப்ளட்டால சென்னை மக்கள் ரொம்பவுமே பாதிச்சிருக்காங்க. உங்கனால முடிஞ்ச உதவிய நீங்க செய்யுங்க. என்னால முடிஞ்ச உதவிய நான் செஞ்சுட்டு தான் இருக்கேன். சீக்கிரமா சென்னை பேக் டூ நார்மல் வரணும்னு நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணிக்கலாம். தேங்க் யூ.